எப்படியோ தீபாவளிக்கு முறுக்கு சுட்டாச்சு. இதை மாமாட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்ல வேண்டியதுதான். மாமா இந்தாங்க முறுக்கு. எந்த கடையிலடா வாங்கினேன்? ஆஹா, நம்ம முறுக்கு கடையில் செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு போல இருக்கு. ஏன் மாமா கேட்குறீங்க? கேவலமாக செஞ்சு வச்சிருக்கேன்டா, கடிக்கவே முடியலடா. எந்த கடைன்னு சொல்லு, தூக்கி மூஞ்சில அடிச்சு வந்துடுறேன். அவ்வளோ கேவலமாவா செஞ்சு வச்சிருக்கான்? நீங்கள் எதுக்கு போயிட்டு நானே போய் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். ஆஹா, இதை வேற 2 கிலோ செஞ்சு வச்சிருக்கோமே, இதை என்ன பண்ணுறது?